இல்விருந்து குடும்பத்தினர் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இல்விருந்து சமையலில் அருமையான டேஸ்ட்டில் திண்டுக்கல் தலப்பாக்கட்டி சிக்கன் தம் பிரியாணி செய்ய போகிறோம். வாங்க இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த பிரியாணி செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு மசாலா பொடி ரெடி பண்ணிக்கலாம். மசாலா பொடி அரைக்கிறதுக்கு 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் ஜீரகம், 1/2 ஸ்பூன் கல்பாசி, 1 இன்ச்சு நீளத்தில் 7 துண்டு பட்டை, ஜாதிபத்திரி 1, அனாசிப்பூ 1, கிராம்பு 10, 3 ஏலக்காய், 1/2 ஸ்பூன் வரமல்லி. இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா பொடி பண்ணிக்கலாம். இப்போ மசாலா பொடி அரைச்சாச்சு. அடுத்து 15 பல் பூண்டு எடுத்திருக்கேன், உரிச்சு பொடி பொடியாக நறுக்கியிருக்கேன். 10 சின்ன வெங்காயம், பூண்டில் பாதி அளவுக்கு இஞ்சி எடுத்துக்கலாம். புதினா இலை, மல்லி இலை 2 சேர்த்து ஒரு கைப்பிடி எடுத்திருக்கேன். மல்லி இலையை விட புதினா இலை அதிகமாக எடுத்துக்கணும். இப்போது இது எல்லாத்தையும் போட்டு அரைச்சிக்கலாம். நல்லா அரைப்படணுங்கிறதுக்காக தான் இஞ்சி பூண்டு வெங்காயத்தெல்லாம் நறுக்கி போட்டிருக்கேன். இதோட 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போது இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தண்ணி அதிகம் விடாமல் கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கலாம். திண்டுக்கல் தலப்பாக்கட்டி பிரியாணிக்கு ஜீரக சம்பா அரிசி தான் யூஸ் பண்ணுவாங்க. ஜீரக சம்பா அரிசி 1 கிலோ எடுத்திருக்கேன். இதை கழுவி அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். அரிசியை அதிகமாக கழுவிடக்கூடாது. 2 வாட்டி அலசி ஊற்றிட்டு 3வது தண்ணியில் ஊற வச்சுடுங்க. அடுத்து பிரியாணி செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் 75 ml சமையல் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் சன்ஃப்ளவர் ஆயில் எடுத்திருக்கேன். இந்த எண்ணெயோடையே 4லேருந்து 5 ஸ்பூன் வரைக்கும் நெய் சேர்த்துக்கலாம். எண்ணெயும் நெய்யும் லைட்டாக சூடானோடனே 2 பிரிஞ்சி இலை, 4-5 கிராம்பு, 2 துண்டு பட்டை, ஒரு அனாசிப்பூ சேர்த்துக்கலாம். அடுத்து நீளமாக நறுக்கி வச்சுருக்க 2 பெரிய வெங்காயம், 1 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போது வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பூண்டு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், புதினா, மல்லி இலை சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் பொடியாக நறுக்கி வச்சுருக்க 2 தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போது தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி கூடவே உப்பு சேர்த்துக்கிட்டங்கன்னா தக்காளி சீக்கிரம் வதங்கிடும். தக்காளி நல்லா மசிய வதங்கி வர அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போது தக்காளி நல்லா வதங்கி எண்ணெய் தெளிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் அரைச்சி வச்சுருக்க மசாலா பொடியை சேர்த்துக்கலாம். அடுத்து 1/2 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கங்க. அடுத்து ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விடணும். அடுத்து 5 ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். 5 ஸ்பூன்ங்கிறது 10 ml தயிர் இருக்கும். தயிர் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். தயிரை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற 1 கிலோ சிக்கனை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுத்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற புதினா இலை, மல்லி இலை 2 ஒரே அளவில் ஒரு கைப்பிடி சேர்த்துக்கலாம். இப்போது பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். 1 டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் தண்ணி கணக்கு வச்சு ஊற்றிக்கலாம். எனக்கு 1 கிலோவுக்கு 6 டம்ளர் அரிசி வந்திருக்கு. 6 டம்ளர் அரிசிக்கு 9 டம்ளர் தண்ணி விடுறேன்.
தண்ணி ஊற்றிட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு சின்ன சைஸ் எலுமிச்சம்பழத்தோட சாறை இதில் ஊற்றிக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு உப்பெல்லாம் செக் பண்ணிக்கலாம். இப்போ இது மூடி போட்டு வச்சிடலாம். நல்லா கொதிச்சு வரட்டும். அதுக்கப்புறம் அரிசியை சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கொதிச்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் அரிசியை போட்டுக்கலாம். தண்ணி ஊற்றுனதுலேருந்து ஃப்ளேம் ஃபுல்லாக வச்சுருக்கேன். அதுக்கு முன்னாடி வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருந்தேன். இப்போ அரிசி போட்டுட்டு ஃபுல் ஃப்ளேமில் 10 நிமிஷம் வச்சுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதை மூடி போட்டு அடுப்பை ஃபுல் ஃப்ளேமில் வச்சிடலாம். இப்போ 10 நிமிஷத்துக்கு அப்புறம் மூடியை திறந்து பார்க்கலாம். அரிசி 3/4 பாகம் வெந்திருக்கு. இப்போ இது மெதுவாக கலரி விடலாம். எல்லா பக்கமும் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் மறுபடியும் மூடி போட்டு தம் போட்டுக்கலாம். தம் போடுறதுக்கு பழைய தோசைக்கல் அடுப்பில் வச்சு சூடு பண்ணிக்கலாம். சூடானதும் இந்த பிரியாணி பாத்திரத்தை தூக்கி தோசைக்கல் மேலே வச்சிடலாம். இந்த பிரியாணி பாத்திரத்து மேலே ஒரு வெயிட் வச்சுக்கலாம். நான் இடிக்கல் வைக்கிறேன். நீங்கள் ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி கூட வச்சுக்கலாம். 10 நிமிஷம் சிம்மில் வச்சதுக்கப்புறம் இது திறந்து பார்க்கலாம். இப்போ இந்த அரிசி கறியெல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு. நல்லா கலரி விட்டுக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்ட இந்த ஸ்டேஜில் ஒரு 2 ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு கலரி விட்டால் நல்லாயிருக்கும். நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ அருமையான டேஸ்ட்டில் நம்மளோட திண்டுக்கல் தலப்பாக்கட்டி சிக்கன் தம் பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்பவே ஈஸியாகவே செஞ்சிட்டோம். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.